ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு இன்டர்னு சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் உணவே மருந்துன்னு பெரியவங்களாம் சொல்லுவாங்க. அதை நம்ம யாரும் ஃபாலோ பண்ண மாட்டோம். மருந்துனாலே போதும், யாருக்குமே பிடிக்காது, எல்லாருமே ஓடி போயிடுவோம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். உணவாகவும் இருக்கும், அதே நேரத்தில் மருந்தாக யாருக்கும் தெரியாது. வீட்டில் நீங்கள் எப்பவும் ரசம் வைப்பீங்க இல்லையா, அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ரசம் வச்சு காமிக்க போகிறேன். இந்த ரசம் பார்த்திங்கன்னா எப்பவும் செய்கிற மாதிரி செய்வோம். ஆனால் இதில் ஒரே ஒரு பொருள் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறோம். அது செஞ்சு கொடுக்கறதுனால இருமல், சளி, தலைவலி, வறட்டு இருமல், நாள்பட்ட காய்ச்சல்லாம் இருந்தால் கூட சரியாகும். ஏன்னா சளி தொல்லையினால தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வரும். உடம்புல சூடு ஏறி காய்ச்சல் அடிக்கடி வந்துட்டுருக்கும். சின்ன பிள்ளைகளுக்குலாம் யார் வேணாலும் இந்த ரசத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ஏற்கனவே போன வீடியோவில் போட்டிருந்தேன் தக்காளி, நான் சும்மா விதை போட்டு இந்த மாதிரி வந்துச்சு. இப்போ ஒரு 10-15 தக்காளி காய்ச்சிருக்குது. இப்போ அதுலேருந்து ஒரு 2 தக்காளி மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த தூதுவளை செடியுடைய பூ காயும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் அழகு கூட நீங்கள் வளர்க்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் வாரத்துக்கு ஒருக்கு பிள்ளைகளுக்கு கூட இந்த இலையை பறித்து சாறு மட்டும் புழிஞ்சு வெள்ளை துணியில் வச்சு தேன் கலந்தும் கொடுக்கலாம். சளி அப்படியே உங்களுக்கு வெளியாக்கிரும். இப்போ நீங்கள் பார்க்குறது தூதுவளை செடி பார்க்குறோம். இந்த செடியிலேருந்து ஒரு 10-20 இலை பறிச்சிக்கிறேன். இதில் முள்ளாக இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிசர்ஸ் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கையில் குத்தாமல் இருக்கும். இப்போ அது கூட 2-3 தக்காளி நான் பறிச்சிக்கிறேன். இன்றைக்கி ஒரு 4-5 தக்காளி நல்லா பழுத்து கிடக்குது, பறிச்சிக்கலாம். 2-3 தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வெடிச்சிருச்சு. தக்காளி எடுத்துட்டேன். இப்போ அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் பறிச்சிக்கிறேன். இப்போ இதெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். 2-3 தண்ணி அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். என் ஃப்ரெண்டு ஒரு நாள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு இந்த ரசம் வச்சு கொடுத்தேன்னா அவங்க சாப்பிட்டுட்டு நான் சொன்ன அப்புறமா அவங்க நம்பவே இல்லை போங்க. அதுக்கப்புறம் நான் காமிச்ச அப்புறம் தான் அவங்க நம்பினாங்க. உண்மையிலேயே எனக்கு இன்னொரு தடவை வச்சு கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கும் சேர்த்து தான் ரசம் வைக்க போகிறேன். இப்போ வாங்க இதுக்கு தேவையான பொருள் காமிச்சிடுறேன். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ சளி நம்ம அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மிளகு நான் ஜாஸ்தி சேர்க்க போகிறேன். நீங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு சேர்க்குறேன். பூண்டு ஒரு 3-4 பல் பூண்டு எடுத்துருக்கேன். 2-3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொஞ்சம் போட்டுக்கிறேன். நீங்கள் குழம்பு வைக்கும்போது, ரசம் வைக்கும்போது அதிகமாக நீங்கள் தேங்காய்லாம் அரைக்கும் போது அது கூடயே நீங்கள் கருவேப்பிலை எக்கச்சக்கமாக எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துகிட்டு வரும்போது உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கணும். முடி நல்லா வளரும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை முடி கம்மியாகும். இப்போ இது கூட கொஞ்சம் தேங்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் தேங்காய் பூ கூட போட்டுக்கலாம். இப்போ தூதுவளை கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது 30 இலைக்கு மேலே இருக்கும், பெரிய இலையாக இருக்குது. தூதுவளை வேணும்னா நீங்கள் இன்னும் கூட அதிகம் சேர்த்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், கேரண்டியாக சொல்கிறேன். கடுப்புலாம் உங்களுக்கு இருக்காது. ரசம் கடுத்து போயிருமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. இப்போ இந்த பொருள்லாம் சேர்த்துட்டோம். இது கொஞ்சம் குறப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை அரைச்சி எடுத்தப்புறமா இதே மிக்ஸி ஜாரில் 2 தக்காளி பழம், கொஞ்சம் வெங்காயமும் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பொடி வெங்காயம் இல்லை, அதனால் பல்லாரி வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடி வெங்காயம் சேர்த்துக்குங்க, இன்னுமே நல்ல டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இன்றைக்கி நான் புளி ஊற வைக்கல. ஏற்கனவே புளி நான் காய்ச்சி எடுத்து வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். இப்போ அதை தான் இதில் சேர்க்க போகிறேன். அதுலேருந்து ஒரு 2-3 ஸ்பூன் புளி சேர்த்துக்கிறேன். இது புளி ரெசிபி எப்படி பண்ணுன்னு சொல்லிவிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். அது லிங்க் கமெண்ட் பாக்ஸ்லேயும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். கட்டாயம் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். புளி ஊற வச்சும் செய்கிறதோட இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு டக்குன்னு எடுத்துக்கலாம்.
நம்ம தக்காளி 2 சேர்த்துருக்கனால புளிப்பு உங்களுக்கு அந்த அளவுக்கு தேவைப்படாது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு புளிப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ உங்களுக்கு எந்த எண்ணெய் இருக்குதோ உங்கள் வீட்டில் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 1/2 டீஸ்பூன் கடுகும் ஒரு 4-5 பல் பூண்டு கட் பண்ணி சின்னதாக வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கிறேன். அதோட காஞ்ச மிளகாய் 2-3 சேர்த்துக்கிறேன். நல்லா மணமாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுறேன். ரசம் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். ரசம் மூடின அப்புறமா ஒரு கொதி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுங்க. ஏன்டா இந்த சாரெல்லாம் அதில் சீக்கிரம் இறங்கணும். நம்ம உடனே வர சாப்பிட போகிறதுனால இந்த மாதிரி ரசம் வச்சு பாருங்கள். அக்கம் பக்கம்லாம் வந்து உங்ககிட்ட கேட்பாங்க. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கு மேலே ரொம்ப ஹெல்த்தியான ரசமும் கூட. இந்த தூதுவளை செடி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வளர்த்து பாருங்கள். நீங்கள் விதை போட்டால் உங்களுக்கு வந்துடும். யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலேருந்து விதை கேட்டு நம்ம போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நர்சரியில் கூட வாங்கி வச்சுக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் இந்த இலையில் போட்டு நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா சளி தொல்லே இருக்காது. பெரியவங்களுக்கும் வச்சும் பிள்ளைகளுக்கும் வச்சு நம்ம சளி இருக்கும் போது தான் எல்லா நோயும் எடுத்துகிட்டு வரும். கட்டாயமாக இது நீங்கள் வந்து செடியை வளர்த்து பாருங்கள். இதை நீங்கள் அப்படியே சூடாகவும் நீங்கள் குடிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாட்டில் நல்லா போட்டு பிசைஞ்சு பிள்ளைகளுக்கு வந்து ஊட்டி விடலாம். பெரியவங்களுக்கு கூட நல்லா பிசைஞ்சு நீங்கள் வந்து ஸ்பூன் போட்டு கொடுத்து பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். சளியெல்லாம் உங்களுக்கு அடியோடு போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.